ஐயா எங்களை காப்பாத்துங்க ஐயா. எழுந்துருமா, எழுந்து. ஏன் காலில் விழுற? என்ன விஷயம்? ஐயா என் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா. போலீஸ் புடிச்சிருச்சுன்னா என்ன தப்பு பண்ணோம்? அவரு தப்பு எதுவும் பண்ணலைங்க ஐயா. தப்பு பண்ணலன்னா போலீஸ்காரங்க ஏன் பிடிக்கிறாங்க? அவரு சாராய வித்தாருன்னு புடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா. மா, கைப்புள்ள வச்சிருக்க, பொய் சொல்லக்கூடாது. உன் புருஷன் சாராயம் வித்தானா விக்கலையா? ஐயா இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுற சொல்லுங்க ஐயா. இனிமே சாமி சத்தியமா சாராயம் விக்க மாட்டாருங்க ஐயா. ஏய், யாருப்பா அது? இந்த அம்மா முதல்ல வெளியில அனுப்பு. சாராயம் விக்கிறவன் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு கொலைகாரனை கூட மன்னிக்கலாம், அவனால ஒரு உயிர் தான் போகும். ஆனா சாராயம் விக்கிறவனை மன்னிக்கவே கூடாது, அவனால ஒரு ஊரே நாசமாயிடும். ஐயா பச்சை பிள்ளைய வச்சிருக்கையா, அவர் இல்லன்னா பட்டி கடந்துதான் சாகணும். அவனை வெளியில விட்டா ஊர்ல இருக்கிற எல்லா குடும்பங்களும் பட்டினி கிடக்கும்.